Сколько бы я не просил, но ты же знала, что меня теряла. Я босиком по стеклам бегал так упрямо. Если бы не твой милый голосок, я бы упал, сделав последний என்ன சார் டிஏ போட்டி போச்சு பார்த்துக்கிட்டே நான் மட்டும் பார்த்தா சார் அமௌண்ட் ரெடி பண்ணல. என்ன சார் 7.5 காமெடி பண்றீங்க? But you are not an engineer. நீங்க எங்க கம்பெனில மட்டும் இல்ல நிறைய இன்டர்வியூல ரிஜெக்ட் ஆயிருக்கீங்க. என்ன ரீசன் நினைக்கிறீங்க? இனிமே நான் எந்த ஃபெயிலியரை பார்த்தும் பயப்பட மாட்டேன்.